நம்மள மேக்ஸிமம் பேருக்கு ஏரோப்ளேன்ல டிராவல் பண்றது ஒரு கனவாவே இருந்திருக்கலாம், ஸ்டில் இருக்கலாம். சில பேர் ஏரோப்ளேன்ல டிராவலும் பண்ணிருக்கலாம். பட் அப்படி பண்ணவங்க என்னைக்காவது ஏன் டேக் ஆஃப் பண்ண உடனே பைலட் அந்த பிளேனை மேக்ஸிமம் ஆல்டிடியூட், அதாவது உயரத்துக்கு எடுத்துட்டு போறாரு அப்படின்னு திங்க் பண்ணிருக்கீங்களா? எவ்வளவோ ரீசன்ஸ் இருந்தாலும் பிரைமரியா ரெண்டு. ஃபர்ஸ்ட் ஃபியூவல் எஃபிஷியன்சி. ரன்வேல இருந்து டேக் ஆஃப் பண்ண உடனே வானத்துல ஏரோப்ளேன் ஒவ்வொரு அடியா மேல போகும்போது அங்கு காற்றினுடைய டென்சிட்டி, அதாவது அடர்த்தி குறைஞ்சிக்கிட்டே வரும். ஏர் ரொம்ப லைட்டா ஆக ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பைக்ல கார்ல வேகமா ரோட்ல போகும்போது காற்றினுடைய டென்சிட்டி அதிகமா இருக்கிறதுனால தான் ஆப்போசிட்ல வேகமா த்ரஸ்ட் கொடுத்து அந்த காத்தை கிழிச்சிட்டு போற மாதிரி இருக்கும். பட் மேல அப்படி கிடையாது. ஏர் ரொம்ப தின்னா இருக்கிறதுனால அதிக த்ரஸ்ட் கொடுக்காமலேயே ஏரோப்ளேன் ஈஸியா ரொம்ப வேகமா டிராவல் பண்ண முடியுது. அதனால ஃபியூவல் ரொம்ப சேவ் ஆகுது. ஃபியூவல் கம்மியாகும் போதே டிக்கெட் காஸ்ட் இவ்வளவா? அப்ப ஏரோப்ளேன் லோ ஆல்டிடியூட்ல டிராவல் பண்ணா ஓகே. செகண்ட், அவாய்டிங் ஏர் டிராபிக். வானத்துல லோயர் ஆல்டிடியூட்ல ஏர்ஃபோர்ஸோட ஜெட், ஹெலிகாப்டர்ஸ் இதெல்லாம் பறந்துகிட்டு இருக்கும். மேக்ஸிமம் அவங்களுடைய கேபின்லாம் பிரஷரைஸ்டா இருக்காது. 10,000 அடிக்கு மேல போக முடியாது. மாஸ்க் போட வேண்டியது இருக்கும். பேசிக்கலி கீழே ரொம்ப டிராபிக்கா இருக்கும்.